ஆனா நல்லா அப்படி இருக்கு. அதுதான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் ஃபார் தட். ம், ஹரே ம், கிருஷ்ணா. ம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா பஸ்கம் चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चाताद सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम ராம ராமா ஹரே ஹரே. கமான், எல்லாரும் ஆர்வமா இருந்தா பத்தாது, சேர்த்து சாண்ட் பண்ணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம ராமா ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ராமா ஹரே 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 ஹரே. ஹரே வெரி ஹரே நைஸ், தேங்க்யூ கிருஷ்ணா. ஸோ மச். ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நான் வணக்கங்களை தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரும் வெல்கம் ஆன் டு ராதா கோவிந்தா சாப்டர்ஸ் 11. எப்பவுமே நான் சொல்வேன், அந்த பாவம் எடுத்துக்கணும், அந்த இடத்துக்கு போயிடணும். அந்த பாவம் எடுக்கிறது சாப்டர் 10, அதாவது கிருஷ்ணரோட ஐஸ்வர்யங்களை கேட்டது. ரைட். இப்போ நம்ம எல்லாருக்கும் ப்ராக்டிக்கல் கிளாஸ்ன்னு ஒண்ணு நடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி தியரி கிளாஸ் நடக்கும். அது கெமிஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, பிசிக்ஸா இருந்தாலும் சரி, எந்த சாப்டரா இருந்தாலும். ரைட். ஸோ ப்ராக்டிக்கல் கிளாஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்றதுக்கு எப்படி அப்படின்றது அந்த இல்ல வெல்கம்டா. ஓகே. அதனால தியரி கிளாஸ்ன்றது என்ன அப்படின்றத பார்க்கலாம்னா அதுதான் நேத்து பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு என்னடா அப்படின்னா ப்ராக்டிக்கல். ஸோ நீங்க எல்லாம் அப்படியே மறுபடியும் குருக்ஷேத்ரா வார்ஃபீல்டுக்கு கிளம்பிட்டீங்களா? ஓகே, கிளம்பியாச்சு. ரெடி ரெடி கிளம்பியாச்சு. கிளம்பியாச்சா? ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்து டிவி பார்ப்போம். நார்மலா டிவில சினிமா பாக்குறது வந்து என்ன 2Dன்னு சொல்லுவாங்க, கரெக்டா? இப்போ வந்து கொஞ்சம் லேட்டஸ்டா வந்து நம்ம எல்லாம் சின்ன வயதுல வந்து ஒரு ஸ்பெக்ஸ் கொடுப்பாங்க. ஸ்பெக்ஸ் கொடுத்து அந்த ஸ்பெக்ஸ் போட்டு நம்ம பார்ப்போம் 3D ஷோ. ம், ஞாபகம் ஆமா. இருக்குங்களா? ஞாபகம் 3 இருக்கு. டைமென்ஷன். அதுக்கப்புறம் நான் வந்து எங்கேயோ ஃபாரின்ல வந்து நான் பார்த்தது வந்து ஐ திங்க் மேக்ஸிமம் வந்து 6Dயோ என்னமோ பார்த்தேன். ஓகே. இப்போ நம்ம பார்க்க போற ஷோ வந்து மல்டி டைமென்ஷனல் ஷோ. சோ அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதை யார் காட்டுறாரு? மாதாஜி அப்படி ஒண்ணு எம்டி மல்டி டைமென்ஷனல் அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம பௌதிக உலகத்துல இல்லைனாலும் வைகுண்டத்துல இருக்கும். இப்போ அந்த வைகுண்டத்தை இங்க கொண்டு வராரு நம்ம கிருஷ்ணர். சோ அதனால லெட்ஸ் ஸ்டார்ட் த செஷன். ஸ்ரீ ராதா கோவிந்தா கும்பிட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். நெக்ஸ்ட் இங்கிலீஷா? ஆஹா, பெஸ்ட். இங்கிலீஷ்ல காட்டிட்டு இருக்கீங்களா? சந்தோஷம். வெரி நைஸ், வெரி வெரி குட். இல்ல நோ ப்ராப்ளம். 10 நம்ம 10th சாப்டர்ல நம்ம எல்லாமே பார்த்தோம், கிருஷ்ணரோட பொசிஷன் எப்படி அப்படின்னு. அப்புறம் சதுர்ஸ்லோகா என்ன அப்படின்றதும் பார்த்தோம். அப்புறம் அர்ஜுனர் ஃபுல் இட் ஃபாலோ த ரெட் கார். சோ அப்படின்றதும் பார்த்தோம். சதுர் ஸ்லோகம்ன்றதுதான் பகவத்கீதாவே மொத்த கான்செப்டே சதுர் ஸ்லோகம் தான். என்ன அப்படின்னு கேட்பீங்க. சதுர் ஸ்லோகம் பாகவதம் அப்படின்றதால வச்சுதான் ஹோல் பகவத்கீதாவே ஓடுது. அப்போ மாதாஜி எதுக்கு மாதாஜி இவ்வளோ சாப்டர்ஸ் எடுக்கிறீங்க, 700 ஸ்லோகங்கள் எதுக்கு அப்படின்னா 4 ஸ்லோகம் வச்சு நடக்காதே. சோ 4 ஸ்லோகம் வெரி கிளியர்லி நீங்க பாத்துருப்பீங்க. என்னெல்லாம் சொல்றாரு அந்த 4 ஸ்லோகத்துல? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஏதாவது ஒரு பாயிண்ட் ஞாபகம் இருந்தா கூட ஓகே. 10.8ல இருந்து 10.11 வரைக்கும் சொல்றாரு. அது கரெக்ட். அதுல எல்லா ஸ்லோகம் என்னது? அதாவது என்னன்னா, எல்லாத்துலயும் நான் தான் இருக்கிறேன், எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறது நான் தான், எல்லாருக்கும் எட்டர்னல் சீடு நான் தான், நான் தான் வந்து சுப்ரீம் லார்டு, வந்து நீர்ல வந்து நான் வருணனு, மனிதர்கள்ல வந்து நான் ராஜனு, நட்சத்திரங்கள்ல வந்து நான் சந்திரனு. சோ அந்த மாதிரி நிறைய வந்து சொல்றாரு.
கரெக்ட். சோ இது வந்து டுவர்ட்ஸ் எண்ட். பட் மெயின்லி 4 ஸ்லோகம்ன்றது என்னன்னா அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வ பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் மூடபாவ சமன்விதாக. அப்படின்னு என்ன, நான் தான் எல்லாமே, அகம் சர்வஸ்ய பிரபவோ, நான் எல்லாத்துலயும் இருக்கேன். பௌதிக உலகம், தெய்வீக உலகம் எல்லாத்துலயுமே நான் வந்து சர்வத்திலயும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மச்சித்த மத்கத பிராணம் போதயந்தஸ் பரஸ்பரம் கதையந்தஸ்ச மாம் நித்தியம் துஷ்டந்திச்ச ரமந்திச்ச. அப்படின்னா மச்சித்த பிரெயின், மூளை எல்லாமே, மனது எல்லாமே நான் கிருஷ்ணருக்கோசரம் வேண்டேன் அப்படின்னு. ரெண்டாவதா, மூணாவது வந்து அப்படி இருக்கிறவங்க என்ன யாரு பண்ணுவாங்க, டிவோட்டி. அதாவது நான் எல்லாத்துலயும் பரவி இருக்கேன், நான் தான் கிருஷ்ணர்னு தெரிஞ்சவங்க, அவங்க ஃபுல்லா ஈடுபாடு பண்ணுவாங்கன்னு. அப்படி இருந்தா அப்போ எப்படி, 2 கேட்டகரி. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் ஏனமா உபயாங்கிட்டே. அப்படின்னா என்ன, தேஷாம் சத்தத்தை யுக்தானாம், யுக்தானம்னா பக்தி பண்ணுவேன் எப்போ, தேஷாம் சத்தத்தம் எப்பவுமே, ததாமி புத்தி யோகம் தான், புத்தி கொடுப்பாரு அப்படின்னு. என்ன வந்து அடையறதுக்கு, என்கிட்ட வந்து சேர்றதுக்கு புத்தி கொடுப்பாரு அப்படின்னு. எவ்வளவு இதுனா, நேத்து மெட்ரோல போயிட்டு இருந்தேன், சம்பந்தமே இல்லை, யாரோ டவுட் கேட்டாங்கன்னு பேசாச்சு. அப்போ ஒரு மாதாஜி வந்து நான் வந்து கத்துக்கணும்னு சொல்லி, நம்ம ஈவினிங் தான் வராங்க, அவங்க ஈவினிங் நம்ம தமிழ் பேட்ச்ல சேர்ந்திருக்காங்க. அது ஒண்ணு, ரைட். இன்னொன்னு எடுத்தீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஏதோ காலையில கோயில் போனா அவங்களும் வந்து ஏதோ வந்து பகவத்கீதா கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி ஏதோ அது என்ன நடந்துச்சுன்னா, இன்னைக்கு கோயில் போயிருந்தேன்னா, அங்க வந்து கோயில்ல ஆண்டாள் பூஜை ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த பிரபு வந்து சுகா சுகா பேரட் கொடுத்தாங்க அதிசயமா. அதனால அதை பார்த்துட்டு அவங்க வந்து கேட்டாங்க. ஓகே, சோ இந்த மாதிரி நடக்கிறச்சு அவங்களும் வந்து சரி நான் ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப எப்படி அவரு காட்டுறாரு, தேஷா மாதாஜி எனக்கு படிப்பெல்லாம் வராது. இப்ப மாதாஜி சொன்னாங்களா எனக்கு ரொம்ப ஐடி எல்லாம் தெரியாது அப்படின்னு. அவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஸ்லோகா இருக்கு, என்னன்னா தேஷாம் ஏனானுக்கம் பிரார்த்தா அகம் அஜ்ஞானதம் சத நாசியாமி ஆத்ம பாவத்தும் என்ன சொல்றாரு, நான் பாவத்தை என்ன உள்ள இருந்து அந்த ஞான தீபேன பாஷ்வதா, உள்ள இருக்கிற இருந்து லைட் கொண்டு வந்து வெளியில இருக்கிற எல்லா இருளையும் அழிக்கிறாரு. அதான் தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞானதம் சக நாசயாமி ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஷ்வதா, ஞான தீபம் என்ற ஒளியில அழிக்கிறேன். சோ இது 4 தான் மொத்தமே. ஓகே, சரி, மொத்தம் அவ்வளவுதான் அப்படின்னா. இப்போ நெக்ஸ்ட் இன்னைக்கு என்னன்னா, எல்லா தியரி கிளாஸ் ஆச்சு, தேங்க்யூ. ஆனா தியரி கிளாஸ் அடுத்த ஸ்லைட் போலாம். ஆனா பத்தாதே, எனக்கு வந்து ஐ நீட் பிராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்மளோட 11th சாப்டர். சோ 11th சாப்டரோட பேர் என்ன, விஸ்வரூப தரிசனம். ரைட். இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, கடைசி ஸ்லோகா, எம் வாபி ஸ்மரன் பாவம் துவஜதந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கவுந்தேயா ததா சத்பாவ பாவிதக. குட்டி என்னோட மைன்யூட் பிராக்மெண்ட்ல இருக்கிறது கூட மொத்தம் இது. நான் எதுவுமே எல்லாம் காட்ட முடியாது, உனக்கு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காட்டினேன், பேசினேன் அப்படின்றாரு. சரி, நீ சாம்பிள் தான் பேசினா அந்த சாம்பிள காட்டு அப்படின்றாரு. ஓகே, அர்ஜுனர். இப்போ ஏன் அர்ஜுனர் அப்படி சொல்றாரு, அவர் கிருஷ்ணர் மேல சந்தேகமா? தெரிஞ்சுக்கணும்ன்றதுனால, எல்லா பத்தியும் தெரிஞ்சுக்கணும். அவர் தெரிஞ்சுக்கணும். இருக்கிறது வந்து கண்ணால பார்க்க முடியல இல்லைங்களா, அவர் யூகிக்க தான் முடியுது. இவரு நேரா கண்ணுல, அதான் பிராக்டிக்கல்ன்றது நம்ம நேரா கண்ணுல பாக்குறது தானே. சோ எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக. எக்ஸலென்ட். இதெல்லாம் கூட இல்ல, ரீசன் பிரபு சொன்னதான், எல்லாரையும் நம்ப வைக்கிறது. நாளைக்கு நம்ம என்ன சொல்லுவோம், நாங்களும் சொன்னோம், நாளைக்கு பத்மராஜன் மாதாஜி சொல்லுவாங்க, நான் செஷன் எடுத்தேன், நான் வந்து தாசனா இருந்தேன், ஆனா நான் தான் கடவுள் நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? பத்மராஜன் மாதாஜி நீங்க விஸ்வரூபம் எடுங்க அப்படின்னு சொன்னா விஸ்வரூபம் எடுக்க முடியுமா மாதாஜி? பத்மராஜன் மாதாஜி கன்ஃபியூஷன், முடியாது முடியாது கன்ஃபார்மா சொல்லிட்டாங்க. ஓகே, சோ அதனால வந்து அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. இப்ப வந்து வீதி ஒரு சாமி வராரு அப்படின்ற மாதிரி ஆகக்கூடாதுன்றதால விஸ்வரூபம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரி கேக்குறாரு. அதுவும் நீ விருப்பப்பட்டா அப்படின்னு சொல்வாரு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைட். சோ அவர் ரிக்வெஸ்ட் பண்றாரு, சஞ்சயா டிஸ்கிரைப் பண்றாரு. அப்புறம் கிருஷ்ணர் சொல்றாரு, விஸ்வரூபம் உண்டி இல்ல காலரூபம் காட்டுவாரு. அர்ஜுனர் கும்பிடுவாரு. அதுக்கப்புறம் என்னன்னா, கிருஷ்ணரை டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே கிருஷ்ணர் அவரோட 4-handed ஃபார்ம் காட்டுவாரு, பேக் டு 2-handed ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நிறைய ரூபங்கள், விஸ்வரூபம், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காலரூபம், அப்புறமா பார்த்தா 2-handed நாராயணா ஃபார்ம் ஸ்ட்ரெயிட் கனா, அதுக்கப்புறம் வந்து 2-handed ஃபார்ம், இது எல்லாமே காட்டுறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் நடக்குது. சோ அடுத்த ஸ்லைட். சாரி, கொஞ்சம் மூவ் ஆயிட்டு இருக்கேன்னா, நான் வண்டியில போயிட்டு இருக்கேன், பொண்ணுதான் ஓட்டிட்டு இருக்கா.
எனக்கு சாரதியா இன்னைக்கு. அவ சொல்றதெல்லாம் கேளுங்க. கேக்கும் ஆமா. உங்களுக்கு கேட்கறது அவருக்கு பக்கத்துலயே தானே இருக்கா. கேக்கும். அதான் அவ விஸ்வரூபம் ரூட் எடுத்துட்டு சொல்லிட்டு போறா. இருக்கா. அதான் ரூட் சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுத்துட்டு போறா. விஸ்வரூபம் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவ கிருஷ்ணா இல்ல அஸ்விகரா. So, இங்க எது சரியில்ல. அவ 2 கை வச்சுட்டே அவளால சரியா சமைக்க முடியல, சமாளிக்க முடியல. சாரி சமாளிக்க முடியல. சமாளிக்க முடியல. நீங்க வேற விஸ்வரூபம் எடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னு அவ கிண்டல் வச்சிட்டு இருக்கா. சோ இப்ப வந்து அர்ஜுனா வந்து ரிக்வெஸ்ட் சொன்ன உடனே அவர்தான் நான் காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனால அவர் என்ன சொல்றாரு, இந்த விஸ்வரூபம் பாக்குறதுக்கு என்ன மாதிரி கண்ணு பத்தாது, ஸ்பெஷல் கண் வேணும். அப்கோர்ஸ் அர்ஜுனர் கண் ஸ்பெஷல் தான், ஆனா அதுவும் பத்தாது. ஏன்னா அது ஆச்சாரியக்கள் இன்னும் லெவல் 2ல நல்லா புரிவீங்க. அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல் கண்ணு இருக்கான். அதனால அவர் கண்ணை இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்களாம். ஆனா அந்த கண்ணு பேரு தான் டிவைன் ஐஸ், ரைட்? திவ்ய திருஷ்டி காட்ட சொன்னாரு அப்படின்னு. அத வந்து அவரு குடுப்பறாரு. அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். பத்மா மாதாஜி நீங்க ஸ்லைட ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக்கு வச்சுக்கோங்க. புக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுலயே போல்ட் லெட்டர்ஸ் இருக்கும். ஸ்லோகம் முடிஞ்சு போல்ட் லெட்டர்ஸ்ல ஒரு 4 லைன்ஸ் இருக்கும். இன்னைக்கு 11th சாப்டர் மட்டும் நம்ம கிட்ட இங்கிலீஷ்ல தான் இருக்கு. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புக்கு வச்சிருக்கிறவங்க படிங்க. ஓகேங்களா? புக்கு யார்கிட்ட எல்லாம் இருக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க. அர்ஜுன உவாச்ச மத் அனுக்ரஹாய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சமக்ஞிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோஹோ அயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதா இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் கிளியரா சொல்லிட்டாரு, எனக்கு டோட்டலி மயக்கம் வந்து தெளிஞ்சிச்சு. ஏன்னா நீ சொன்னத இருக்குத உடனே என்னோட இல்யூஷன் என்ன மயக்கத்துல இருந்தார் அவரு, என்ன மயக்கத்துல இருந்தார்? நெக்ஸ்ட் ஸ்லைட் போலாம். வேணவா, எது நல்லது, எது கெட்டது, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, அந்த ஒரு மாயையில இருந்தாரு. ஸ்மால் சேஞ்ச். இந்த மாயையில அவர் பிகினிங்ல இருந்தாரு. ஆனா 2வது சாப்டர்லயே அவர் சொல்லிட்டாருல்ல, நிறைய சொன்னாரு. 2வது சாப்டர்ல விவசாய ஆத்மிகா புத்தி ஏகேயா குரு நந்தனா, ஒரு 1 பாயிண்ட் ஃபோக்கஸ் வச்சுக்கணும், நீ இப்படி எல்லாம் உடம்புக்கோசரம் நினைக்க கூடாது எல்லாம் சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, நேஹா விக்ரமன் ஆசோசி பிரத்யவாகினி எல்லாம் ஃபுல் லெக்சர் ஆச்ச உடனே அவர் அப்பவே டிஸ்பெல்டு. ஃபர்ஸ்ட் 2வது சாப்டர் முடிஞ்ச உடனே அவருக்கு குழப்பம் தீர்ந்துச்சு. அப்போ 11th சாப்டர்ல மறுபடியும் குழப்பம் என்ன சொல்றாரு? குழப்பமா? ஓகே, குழப்பம். என்ன விஷயம்னா, இங்க வந்து தான் வந்து கிருஷ்ணரோட கசின் அப்படின்னு தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு தவிர, அவர் இன்னும் கிருஷ்ணர் ஆண்டவன், அவர் வந்து மனிதன் என்ற தாட்டே அவருக்கு வரல. 2 பேருமே சாதனை. அந்த கன்ஃபியூஷன் தான் தீருச்சு அவருக்கு. அந்த குழப்பத்துல இருந்து கிருஷ்ணர் வந்து ஆண்டவன் என்ற அந்த பாவத்துக்கு அவர் வந்துட்டாரு. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. பத்மா மாதாஜி நீங்க கூட டக்கு டக்குன்னு எக்ஸ்பிளனேஷன் அப்பவே நெக்ஸ்ட் ஸ்லைட் போயிடலாம். வெரி நைஸ். இது வேணும் கொஞ்ச நேரம். சோ இப்ப என்ன இதான் கேக்குறாங்க. இது மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் வந்து இங்க இல்யூஷன் அவரது டிஸ்பெல் ஆச்சு. எப்படின்னா அவர் வந்து கேக்குறாரு, நீ வந்து யூனிவர்சல் ஃபார்ம் எனக்கு காட்டு அப்படின்னு. எப்படி டிஸ்பெல் ஆச்சு? அவர் வந்து கிருஷ்ணர் வந்து எவ்வளவு பவர்ஃபுல், கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு தெரியுது. வெறும் ஃப்ரெண்ட்ன்ற பாவத்தை விட இது தெரியுது. அது உண்டு இல்லாம அவர் தான் எல்லா காரணத்துக்கும் காரணமா இருக்காருன்னு. எல்லா காரணம் என்ன? பௌதிக உலகம், அப்புறம் தெய்வீக உலகமான ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அப்புறம் எல்லா உயிரினங்கள் வரத்துக்கும் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிறவர் அவர் தான் அப்படின்றது தெரியுது. அதுக்கு மகாவிஷ்ணு மூலமா வராரு அப்படின்றதும் நம்ம பாக்குறோம். அடுத்தது சசிப்ரியா மாதாஜி படிங்க மாதாஜி. 11.2 ஸ்லோகம் 11.4 ஸ்லோகம் 2ல இருந்து 4 ஸ்லோகம் இல்ல, வெறும் டிரான்ஸ்லேஷன் ஒண்டி படிச்சிருங்க. டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க. சசிப்ரியா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஒவ்வொரு உயிர் வழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விரைவாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்கிறேன். சோ வெரி கிளியர்லி என்ன சொல்றாங்க, இப்ப வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு உன்னோட மகிமைகள் எல்லாம். அதனால இப்ப வந்து நான் வந்து இப்ப என்ன பண்ண போறேன், நீ எப்படி இந்த ஒரு அண்டத்துக்குள்ளயும் போற, நீ என்ன பண்ற அப்படின்றதெல்லாம் ஐ வாண்ட் டு see அப்படின்னு சொல்றாரு. படிக்கவா மாதாஜி? ஆமா படிங்க மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க.
ஓகே. உத்தம புருஷ ஸ்லைட் போயிடுங்க. நெக்ஸ்ட் ஸ்லைட் போயிடுங்க. இது ஆல்ரெடி 4 கவர் ஆயிடுச்சு இல்லையா? நெக்ஸ்ட் 5, 6 போயிடும். அது சொன்னதுதான் ஆகும். சாரி மாதவி, இன்டரப்ஷன். என்ன ஏன்னா 3 இது வந்து இங்க கிளியரா இருக்கும். இப்போ அர்ஜுனா வந்து எதுக்கு ரிக்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஏன்னா நாளைக்கு பொழுது யாராவது ஒருத்தங்க வந்து கேள்வி கேட்க கூடாது, இது உண்மையா இல்லையான்னு. சோ இப்ப வந்து நீங்க எல்லாம் கேட்பீங்க, கிருஷ்ணரை காண்றதுக்கு என்ன குவாலிபிகேஷன் வேணும், என்ன குவாலிபிகேஷன் இருக்கணும், மெடிசனா, இன்ஜினியரிங்கா? எக்ஸலண்ட். பியூர பக்தி எல்லாம் கூட இல்ல, ஆர்வம், அவ்வளவுதான். ஏன்னா தூய பக்தினா நம்ம எல்லாம் இங்க இருக்க முடியாது. சரிங்களா? அடுத்தது இப்போ 4 ரீசன் வந்து அடுத்த பேஜ். ஹரே கிருஷ்ணா. அடுத்த 4 ரீசன்னால கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, செக் பண்ணுவாரு. ஒண்ணு வந்து கேட்பாரு அர்ஜுனர். ஏன்னா நாளைக்கு வரவங்க எல்லாம் இந்த மாதிரி ஏமாத்துதல் கூடாது என்ற ஒரு ரீசன் தான். விஸ்வரூபம் காட்டுங்க, தியரி கிளாஸ் எடுத்துடலாம், அதுக்கோசரம் விஸ்வரூபம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்க வந்து இந்த மாதிரி ஆஹ் நிஜமாவே நடந்துச்சா, அது வந்து நான் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த விஸ்வரூபம் காட்டுறச்சு இது உங்களுக்கு கொண்டு இல்ல, தேவர்களுக்கும் தெரியும். அதனால ப்ரூஃபோட இவர் காட்டுவார். அது இதுக்கு அப்புறம் வரும், பட் நான் இப்பவுமே சொல்றேன். அண்ட் அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதயத்துல தான் தெரிஞ்சுக்க தோண்டி இல்ல, மத்தவங்க அங்க சுத்தி ரீசன்ஸ் இருக்குன்றத பாக்கலாம். இப்ப 5, 6, 7 3 படிச்சுங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக. 11.6 பாரதர்களின் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத, கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்பொழுது நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புகிறாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை, அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. சோ இமீடியட்டா சொல்லுவாரு, இஃப் யூ விஷ், நீ விருப்பப்பட்டா எனக்கு காட்டுன்னுவாரு. நம்மள மாதிரி எல்லாம் எனக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்னா கேட்க மாட்டாரு. இதுல இருந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய பாவம், நம்மளும் அதே பாவத்தை கேட்கணும்னு. சோ அவர் என்ன சொல்றாரு, சரி நான் வந்து பாரு, பெஸ்ட் ஆஃப் பாரதா அர்ஜுனர் அப்படி அட்ரஸ் பண்றாரு. நான் நிறைய காட்ட போறேன். ஆதித்யா, வசு, ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள், எல்லா தேவர்களும் நீ எனக்குள்ள பார்க்க போற. இப்போ ஒண்டி இல்லாம இங்க இப்போ நடக்கிறது, ஃபியூச்சர்ல நடக்க போறது, பாஸ்ட்ல நடந்ததெல்லாம் ஒரே ஒரு இடத்துல இருக்க போற, இருந்து பார்க்க போற. அதனால உன்னோட கண்கள் பத்தாதனால நான் உனக்கு திவ்ய திருஷ்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரைட். சோ அந்த திவ்ய திருஷ்டி கொடுத்தத பார்த்தோமா? இப்ப வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா 9 to 13ல என்னன்னா, பக்ஷ்யமே யோகம் ஐஸ்வரம், ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். இப்ப வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணர் வந்து, எப்படி கிருஷ்ணா வந்து அர்ஜுனருக்கு வந்து இந்த விஷயம் கொடுக்குறாரு, அதை வச்சு அர்ஜுனர் என்ன பண்றாரு, கிருஷ்ணரோட யூனிவர்சல் ஃபார்ம் பாக்குறாரு. அண்ட் கிருஷ்ணரோட யூனிவர்சல் ஃபார்ம்ல எல்லா ஆப்புலன்சஸும் அவருக்கு தெரியுதுன்றத நம்ம இந்த நெக்ஸ்ட் இதுல பாக்குறோம். அது ஒண்டி இல்லாம கிருஷ்ணரோட கால ரூபம் காட்ட போறாரு. இங்கதான் பிரச்சனை வரும். இது வரைக்கும் வந்து விஸ்வரூபம் வரைக்கும் ஜாலியா தான் இருக்கும், நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப சொல்றாரு, ஸ்ரீ சஞ்சய வாச்சா ஏவம் உக்த ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரி தர்ஷயாமாச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சோ என்னடா அப்படின்னா, அவங்க வந்து கிருஷ்ணா வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பர்சனாலிட்டி வந்து இப்போ வந்து அவரு அந்த விஸ்வரூபத்தை காட்டுறாரு. விஸ்வரூப தர்சனம் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் அதுல என்ன தெரியுது அப்படின்னு இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வாய்கள், கண்கள், ரைட், செம்ம டெக்கரேஷன், செம்ம அழகு, செம்ம இதுல இருக்காரு. எக்ஸ்ட்ராடினரி. இப்ப அப்படியே நீங்க அந்த பாவத்துல போகணும்.
அத்தனை கண்கள், அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ போடுற நகைகள் எல்லாம் ஷைனிங்கா இருக்கு. அவரோட மாலைகள் எல்லாம் அவ்வளோ ஸ்மெல், ரைட்? அப்படி இருக்கும். ஒரு மாலை இருந்தாலே நம்மளுக்கு அவ்வளோ இருக்கும். இது அவ்வளோ இருக்கு. அவர் ஒளி எப்படி இருக்குன்னா, ஒரு சூரியன் இருந்தாலே அப்படி இருக்கும் இல்லையா, பிரகாசமா. ஆயிரத்துக்கணக்கான சூரியன்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து கண்ணே கூசுது, அவ்வளோ பிரகாசமா இருக்கு அப்படின்னு அர்ஜுனருக்கு அந்த சஞ்சயர் வந்து இப்போ இந்த சொல்லிட்டு இருக்காரு. அப்படி அந்த பாவம் வந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? கேக்குதா? பத்மாவதி, நெக்ஸ்ட் ஷீட். தேங்க்ஸ் மாதவி. ஹரே கிருஷ்ணா. சோ நெக்ஸ்ட் ஷீட்ல என்ன அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆண்டவன் தான், ரைட்? பரமாத்மாவும் அதே தான். ஒரே ஒரு பரமாத்மா தான் எல்லாருக்கும் இருக்கு. அதே மாதிரி ஒரே ஒரு அண்டங்கள் பல இருந்தாலும் ஒருத்தரே தான் இருக்காரு. ஆனா ஆயிரம் கணக்கா அவங்களுக்கு தெரியுறாங்க அப்படின்றத பாக்கணும். கிருஷ்ணர் ஒருத்தர் தான், பட் அவர் கண்ணுக்கு அடுத்தது பலவா தெரியுறாரு. சோ அது பத்த உடனே அவருக்கு புல்லரிச்சு போச்சுன்னு இல்லையா, அடுத்ததுல இன்னும் தெரியும் நம்மளுக்கு. அர்ஜுனா வந்து இவர் அப்படி இருக்கிற அந்த பாவத்தை பார்த்த உடனே இவருக்கு புல்லரிஞ்சு போயிட்டு இவர் வந்து கும்பிட ஆரம்பிக்கிறாரு. ரைட்? என்ன கும்பிடுறாரு அப்படின்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषतः. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அர்ஜுனர் கிருஷ்ணரோட எந்த பாவத்துல இருக்காரு யூஸ்வலா? முதல்ல ஃப்ரெண்டா இருந்தாரு, இப்ப தெய்வமா பாக்குறாரு. இல்ல கிருஷ்ணர் எப்பவுமே அவர் தெய்வம் தான். இப்ப மாறல. அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து தெய்வமா தான் இருந்தார் கிருஷ்ணர். இவருக்கு தான் அது தெரியல. அதான் இவரை பாக்குற விதம், இவர் பாக்குற விதம். இவர் அப்போ கிருஷ்ணர் வந்து ஃப்ரெண்டா பார்த்தாரு. இப்போ வந்து அந்த பக்தி மயமா பாக்குறதால பக்தி கூட வரல இன்னும். அவருக்கு வந்து ஆச்சரியமயக்கு போயிடுச்சு, வண்டர். இப்ப எப்படி மாத்தாச்சு அந்த பாவம்? நீங்க 5 பிரைமரி பாவம் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா எந்த பாவத்துல நம்ம கிருஷ்ணரோட இருக்கலாம் ரிலேஷன்ஷிப்? நான் சொல்லிருக்கேன். பக்தரா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், குழந்தையா நினைக்கலாம், தாயா தந்தையா நம்ம இருக்கலாம். கொஞ்சம் படுத்துட்டா செய்யுங்க, உட்காந்துட்டு அங்க இருக்கிறதுக்கு. வெரி நைஸ். மாதிரிய பாவ், தாசிய பாவ். சோ பேசிக்கலி இதுதான் அந்த 5 பாவங்கள். அதாவது நான் வந்து தாசிய பாவ் சர்வெண்ட், சாந்த பாவ் ரொம்ப சாந்தமான ஒரு நிலை, ரைட்? அவரை கட்டுப்படுறதுக்கு அவரோட அம்மா அப்பாவா கூட இருக்கலாம், வாத்சல்ய பாவ், ஆர் லவரா இருக்கலாம், மாதிரிய பாவ். இது செகண்டரி ரசாசன் இருக்கு. அது என்ன பாத்தீங்கன்னா, இதோட சேர்ந்து இணைஞ்சு நிறைய இருக்கும். ரைட்ல 7 இருக்கு. என்னன்னா பயம், ரைட்? இதெல்லாம் நம்ம வந்து அடுத்த நம்ம லெவல் 2ல ஃபுல்லா பார்க்கலாம். பட் 7 ரசத்துல ஒண்ணு வந்து வண்டர், ஆச்சரியம், ரைட்? அந்த ஆச்சரியத்துல இவர் விடுறாரு. சிலது வந்து பயம், அற்புதம் தான் வண்டர், ரைட்? ரௌத்ரம், கருணை, வீரம் எல்லாம் வருது. அதை நம்ம பார்க்கலாம் அடுத்தது. ஹரே கிருஷ்ணா. சோ இதையெல்லாம் பாக்குறோமா? அர்ஜுனா வந்து என்ன சொல்றாரு? இதெல்லாம் பார்த்த உடனே அர்ஜுனா வந்து பேசுறாரு இந்த மாதிரி, ஓகே இந்த யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படிதான் இருக்கும், ரைட்? எல்லாத்தையும் ஒரே டைம் அவரு பாக்குறாரு. இங்க வந்து என்ன சொல்றீங்க, அந்த சூரியன், எல்லா அண்டங்களும், எல்லா மனிதர்களும் எல்லாம் ஒன் ஷாட். ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देवदेहे सर्वांस्तदा भूतविशेषशङ्गान् ब्रह्माणम् ईशं कमलाशनस्थं ऋषिंश सर्वान् उरगांश दिव्यान्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் என்னெல்லாம் பாக்குறாரு? அந்த உடம்புல வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் பாக்குறாரு. அதுக்கப்புறம் பிரம்மா உட்கார்ந்து இருக்கிறது அந்த பத்ம பக்ஷா, சோ லோட்டஸ் ஃபிளவர் இல்லையா, அங்க அதை பாக்குறாரு. சிவனை பாக்குறாரு. பேசிக்கலி எல்லா தேவர்களையும் பாக்குறாரு. அது ஒன்றும் இல்லாம என்ன பாக்குறாரு? 1000 கண்கள், 1000 வாய்கள், 1000 பயங்கரமான எக்ஸ்பான்ஷன். அதுக்கு பிகினிங் இல்ல, முடிவும் இல்லை, மத்தியும் இல்லை. முடிவில்லை, பிகினிங் இல்ல, ஓகே. இது வந்து க்ளோஸ் எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பிரபாத் ஸ்கை பாத்தீங்க, வானமனா எங்க ஸ்டார்ட் ஆகுது தெரியாது, எங்க முடியுது அதுவும் தெரியாது.
நம்ம ஃபாலோ பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? பௌதிகத்திலேயே அப்படி இருக்கச்சே ஆன்மீகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கிரீடங்கள், ரைட்? கையில கதா, அப்புறம் சக்கரங்கள், பயங்கர ஜெகத் ஜோதியா இருக்காரு. எப்படின்னா கணக்கிட முடியாத சூரியன்கள் இருக்கிற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நெக்ஸ்ட் ஒன். சோ அதனால அத்தனை ஜுவாலமும் அவர்ல தெரியுது அப்படின்னு. அது ஒண்டி இல்ல, நீ வந்து வெரி ஓல்டு, வயதானவர், 125 வயசு அவருக்கு, கிருஷ்ணருக்கு. ஆனா பாக்குறதுக்கு எப்படி இருக்காரு? சின்னவரா இருக்காரு, யங்கா இருக்காருல்ல. ஒரு 20 வயசுன்னு தான் சொல்ல முடியும் கிருஷ்ணரை. அதான் நவயப்பனம் ச அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இந்த பிரம்மி சமிதாலும் பிரம்மா இதே மாதிரிதான் சொல்லுவாரு. நீ வந்து ரொம்ப வயதுலயே டாப் மோஸ்ட் இல்ல, எல்லாரும் விட ஓல்டஸ்ட் கிருஷ்ணா. ஆனா ரொம்ப யங் லுக். இது நிஜமாவே அந்த வார்பிலையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளவு வயது 100க்கு மேல இருக்கிற மாதிரி தெரியாது, யங்கா இருப்பாரு. அவர் எப்பவுமே கிருஷ்ணரை வயதான மாதிரி பார்த்திருப்போமா? ஸ்வீட் 16ல தான் பார்ப்போம் இல்லையா? அதுதான் அவரோட பியூட்டி. அது ஒண்ணும் இல்லாம அவர் வந்து நீதான் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறவர். ரிலீஜன் நீங்க சொல்றது வந்து தர்மத்தை சொல்றாங்க. அண்ட் நீ எப்பவுமே பாத்தீங்கன்னா எப்பவுமே இருப்ப, நிரந்தரமானவர் அப்படின்னு. உனக்கு ஆரம்பம், நடு, எண்ட் அப்படின்றது எதுவுமே இல்லை. உன்னோட கைகள் கணக்கு இல்லாதவை. நம்ம 4 கை பாக்குறோம், 2 கை பாக்குறோம். ஆனா ஆக்சுவலா அந்த விஸ்வரூபம் பாத்தீங்கன்னா கணக்கே இல்லாதவர். நீ வந்து இந்த உன்னோட ஜுவாலத்துலதான் இந்த பூமியையும் தாக்குற, இங்க வர்ற ஜோதியும் நீதான், அண்ட் அந்த ஹீட்டும் நீதான் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. त्वम् अक्षरं परमं वेदितव्यं त्वम् अस्य विश्वस्य परं निदानं त्वम् अव्यय शाश्वत धर्मगोप्ता சனாதனஸ்துவம் புருஷோ மதோ மே. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். வெரி நைஸ். என்னோட ஒப்பீனியன் என்ன, நீதான் யங்கஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து காலரூபத்தை காட்ட போறாங்க, அதை பத்தி படிக்க போறோம் நெக்ஸ்ட். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீ ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்க, ரொம்ப அழகா இருக்க, இவ்ளோ கை, இவ்ளோ ஜுவாலம், இவ்ளோ இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் விஸ்வரூபம், ஜாலியா இருக்கு. இப்போ காலரூபம் இப்போ வந்து ஆரம்பிக்க போகுது. டென்ஷன் அவருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஆச்சரியம், சந்தோஷம். இப்போ வந்து என்ன சொல்றாரு, நீ ஒன்னா இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா, நீ கை அந்த மொத்த இடத்துலயும் நீ வந்து பரவி கொண்டு இருக்க, ரைட்? இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கால ரூபம் பார்த்த உடனே அவர் வந்து ஏறிச்சு அவருக்கு டென்ஷன். சோ உன்னோட பயங்கரமான ஃபார்ம் வந்து என்னால பார்த்து எனக்கு பயம், அதாவது மனம் அலைப்பாயுதுன்ற மாதிரி அவருக்கு ரொம்ப திக்கு திக்குன்றது. நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, ஹார்ட் திக்கு திக்குன்றது, பால்பிட்டேஷன். அர்ஜுனாருக்கும் வந்துச்சு. அதனால சொல்றாரு, எல்லா தேவர்களும் வந்து உன்னை பார்த்து சரண்டர் ஆயிடுறாங்க. அவங்க எல்லாம் பயப்படுறாங்க. அவங்க எல்லாம் கை கோத்து உன்னை வணங்குறாங்க. வேதங்கள் சொல்றாங்க. இப்போ எல்லாருமே உன்னோட மத்த அவங்க எல்லாம் இருக்காங்களே, சிவன், ஆதித்யா, வசு, இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா, அஸ்வினி குமாரா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, அவங்க எல்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்க, உன்னை வந்து ஆச்சரிய கூட பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் ஏன் இவ்வளவு ப்ரமோட் பண்றாருன்னு கூடிய சீக்கிரம் சொல்ல போறாரு. ஹரே கிருஷ்ணா. द्याव अपृथिव्योरिदम् अन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपम् उग्रं तवेदं लोकत्रयं प्रव्यतिदं महात्मन्. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து ஒரு பியூட்டிஃபுல் பாயிண்ட், உலகம் குழம்பி உள்ளதுன்னு எதுக்கு சொல்றாருன்னா, அப்ப பாக்குறவர் கிருஷ்ணர் பத்தினது. நம்மளை பொறுத்த வரைக்கும் வெறும் அர்ஜுனர் தான், கரெக்ட்? இத வந்து இன்னொருத்தர் பாக்குறாரு. யார் பாக்குறாரு இன்னொருத்தர்? சஞ்சயா பார்த்து அவரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இத தவிர உலகம் குழம்பி இருக்குன்னா தேவர்களாலையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுதான் சொல்றாங்க, உன்னோட பயங்கரமான உருவத்தை பார்த்து எல்லாருமே வந்து அப்படியே பிளாபகாஸ்டன்னு சொல்லுவோம், அப்படியே ஆச்சரியப்பட்டு ஆடி போயிட்டோம்ப்பா அப்படின்னும்ல, அந்த மாதிரி ஆடியே போயிட்டாங்க அவங்க எல்லாரும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அவருக்கு பயம் இருந்துச்சுன்னா, அத்தனை முகங்கள், அவ்வளோ கண்ணுகள், உக்கரம்,
ரைட்? அத்தனை கைகள், அத்தனை வயிறு, அத்தனை கால்கள், அத்தனை பல்கள். ஓகே, இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னால இருக்கவே முடியல. ஏன்னா அந்த பல்கள் எல்லாம் எப்படி தெரியுதுன்னா, அதுக்குள்ள அவர் வந்து காலரூபம் பாக்குறாருன்னா என்ன அர்த்தம்? அதுக்குள்ள கர்ணா, துரோணா எல்லாரும் உள்ள போய் அவர் கடிச்சு மடிந்து வீறதெல்லாம் பாக்குறாரு. அதை பார்த்தோன்னே இன்டைரக்டா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பாரு இவங்களோட அழிவு டிசைடட். நீ நிமித்த மாத்திரமே பவ சபைய சாட்சி. நீ வெறும் ஒரு சாட்சி, ஜஸ்ட் அ வெப்பன். நிமித்த மாத்திரமே வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட். ஒரு டாக்டர் சர்ஜரி பண்ணா ஒரு கத்தி இருக்கா, அந்த கத்தி தான் பண்ணிச்சு சர்ஜரின்னு சொல்வீங்களா இல்ல டாக்டர் பண்ணாருன்னு சொல்வீங்களா? டாக்டர் பண்ணாருன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து அர்ஜுனன் வந்து ஒரு கருவிதான். பகவான் கிருஷ்ணர் தான் வந்து டாக்டர் பண்ணாரு. ஆனா அவர் வந்து ஃபுல் கிரெடிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு கொடுக்குறாரு. அதான் பியூட்டி. ஏன்னா வெறும் நிமித்த மாத்திரமா தான் நீ இருக்க போற. சோ பாவங்கள் உன்னை வந்து சேராது, ஆனா பிறகை உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்ல. இவ்வளவு ஜாலி. ஆல் பிளஸ் பாயிண்ட்ஸ் உனக்கு, மைனஸ் பாயிண்ட்ஸ் நோ. ஆனா நம்மலாம் அவ்வளவு நம்ம எடுத்துப்போம். அதனால உன்னோட ரேடியன்ட் கலர்ஸ் வந்து பூமி, வானம் எல்லாமே ஃபில் ஆகுது. அவ்வளவு அழகான உன்னோட விஸ்வரூபம் தர்சனம் எனக்கு உண்டு இல்லாம எல்லாருக்கும் தெரியுது அப்படின்றத பாக்கலாம். நெக்ஸ்ட் ஒன். மரகதவள்ளி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களே, நீங்க படிக்கிறீங்களா மாதாஜி? சரி, சசிபிரியா மாதாஜி. நான் படிக்கிறேன். நான் மாடிக்கிறேன் மாதாஜி. நான் இது பொருள் படிச்சிடுறேன். படிங்க மாதாஜி, யாராவது ஒருத்தர் படிங்க. என்கிட்ட புக் இல்ல மேடம். இல்ல, எங்கும் நிறைந்த புக் இருக்கிறவங்கள தான் நான் படிக்க சொல்றேன் மாதாஜி. ஓகே. 24 படிக்கிறேன் மாதாஜி. 24 படிங்க மாதாஜி, படிங்க. எங்கும் நிறைந்த விஷ்ணுவை, வானத்தை தொடும் உனது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. அவர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு மேல வந்து என்னால இருக்கவே முடியாது. அவ்வளோ கலர், அவ்வளோ ஜோதியில என்னால வந்து உன்னை பார்க்காமவும் இருக்க முடியாது, பார்க்கவும் முடியாது. ஏன்னா எனக்கு வந்து பயங்கர டென்ஷன். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், கண்கள் எல்லாம் விடுவிடுக்குது. அதனால நான் வந்து ரொம்ப பயமா இருக்கேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிடுறாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்மள மாதிரி பயம் இல்ல. பாரு, அர்ஜுனர் வந்து எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லணும்னா எந்த லெவலுக்கு, அர்ஜுனரை விட மிஞ்சின வீரர் இல்ல. அவரே எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றாருன்னா அவர் எந்த லெவலுக்கு பயப்படுறாருன்றது விடாம அவர் அந்த லெவலுக்கு உண்மையை ஒத்துக்கிறாரு. இதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஏன் பயப்பட்டாருன்னு பேக்ரவுண்ட் சொல்லியிருக்காங்க. எல்லா பசங்களும் துருதராஷ்டிரோட மகன்கள், துரோணா, கர்ணா, பீஷ்மா எல்லாரும் அவங்க தலையெல்லாம் போய் சட்னி ஆறத அவர் பாத்துடுறாரு. அதனால எப்படி இருக்குன்னா அந்த மொத்தமே பாத்தீங்கன்னா அவ்வளவு கோரம், ரத்த கடல் அப்படின்ற மாதிரி ஃபுல்லா ரத்த கடல்ல இங்க எல்லாருமே அழிஞ்சு போறதையும் அவர் பாக்குறாரு. இதுலதான் அடுத்த ஸ்லைட் போயிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 29. சோ அதுல வந்து அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்னடா அப்படின்னு பாக்குறாரு. இப்ப வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு உதாரணம் சொல்றாங்க. நெருப்பு பூச்சிகள் நெருப்பை சார்ந்து போய் இறந்துடும்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியுது. இப்போ என்ன சொல்றாரு, இப்போ இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லா சைட்ல இருந்து ஆல்ரெடி நான் சொன்னேன், ரைட்? இது வந்து மல்டி டைமென்ஷனல். ஸோ இந்த சைடு இந்த சைடு இந்த சைட்ல இருந்தெல்லாம் ஏறியுது. அவ்வளவு பயங்கர எஃபல்ஜென்ஸ். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்டார்ச்சிங் ஹீட் ரேஸ்ல இருக்கு அப்படின்றத பாக்கலாம். இப்படி இருக்கச்சே இப்ப சொல்றாரு, நீ சொல்லு, நான் வந்து என்ன பண்ண போறேன், என்ன என்கிட்ட கருணை காட்டு, நீதான் வந்து பிரிமிவல் லார்டு, அதனால எனக்கு தெரியணும் உன்னோட மிஷன் என்ன, நீ வந்த ரீசன் என்ன. இப்ப வந்து ஆச்சரியம், அவர் ஆச்சரியத்துல பயம். ஃபர்ஸ்ட் ஆச்சரியப்படுறாரு விஸ்வரூபம் பார்த்து, இப்போ கால ரூபம் பார்த்து பயப்படுறாரு, ரைட்? இப்ப வந்து கேக்குறாரு, இப்போ வந்து பார்த்தனா இவ்வளவு பயங்கரமான ரூபத்துல நீ ஏன் வர, உனக்கு ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கும் இல்லையா, அதனால எனக்கு புரியல, இன்னும் எனக்கு தெரியல உன்னோட பயங்கரமான ரூபத்தின் காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அடுத்தது யதா பிரதீப்தம் ஜ்வலனம் பதங்கா விஷந்தி நாசாய ஸ்மிருதவேகாம் ததைவ நாசாய விஷந்தி லோகாஷ தவாபி வக்த்ராணி சம்ருத்தவேகாஹ. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால வந்து இவர் கேட்கிறார் இல்லையா, இப்போ இந்த கோரத்தை எல்லாம் பார்த்த உடனே நீ யாரு, நீ எதுக்கு இங்க வந்திருக்கேன்னு கேட்கிறாரு. இப்போ அவர் ஃப்ரெண்டு, அவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு தெரியும். தெரிஞ்சு அவர் ஏன் கேட்கிறாருன்னா வந்ததின் காரணம் என்னன்னா இது ரொம்ப கோரமான ஒரு 34 மாதாஜி வந்த கோரமான இருக்கிறதால எதனால இப்படி வந்தோம். கரெக்ட், 32-34 அப்படின்றதால அவர் கேட்கிறாரு, எதுக்கோசரம் நீ வந்து வாட் இஸ் யுவர் பர்பஸ் ஆஃப் கமிங். ஏன்னா அது எனக்கு தெரியல. அழகா இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தா, இப்படி வந்த வாரன்ற அப்படியே எல்லாத்தையும் அழிச்சிடுறேன்னு காட்டுற. சோ உன்னோட நீ ஃப்ரெண்டு ஆண்டவன்ன்றது தெரியுது, பட் இந்த மாதிரி பல வெரைட்டி ஆஃப் ஃபார்ம்ஸ் காட்டினா
அதோட காரணம் என்ன அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் சொல்ல போறாரு, காலோஸ்மி லோக ஷயாக்ருத். ஸோ பேசிக்லி என்ன சொல்றாரு, காலம் நான், ஐ எம் டைம், ஐ ஆம் அப்படின்வாங்க. அப்படின்னா எதையுமே வந்து எல்லாத்தையும் காலத்தால மறக்க முடியும், காலத்தால கட்டுப்பாடுத்த முடியும் அப்படின்வாங்க. பலியா இருந்தாலும் கிருஷ்ணர் சொல்வார் டைம் வில் ஹீல் அப்படின்னு, 10 minutes to 4. சோ காலத்தால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த காலம் வந்து கிருஷ்ணர் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ அதனால வந்து அந்த காலமா இருக்கிறவர் கிருஷ்ணர். அதனால என்ன சொல்றாரு, வெறும் அடுத்தது மாத்திரம் 35. சோ நிமித்த மாத்திரமே இது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். வெறும் சபிய சாட்சி, ஜஸ்ட் காலமா இருக்கிற நானு அப்படின்னு சொல்றாரு. சோ இதுக்கு முன்னாடி 32 இருக்கும்னு நினைக்க மாட்டேச்சு. அது ஒரு செகண்ட். இந்த டைம் பாருங்க, இது வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா. 32 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றாரு, நான் வந்து எல்லா உலகத்தில், அதாவது உலகம் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நேரம் டைம்ன்றத சொல்றோம். இங்கிலீஷ்ல கூட ஒரு மொழி இருக்கு, ஒரு பழமொழி, டைம் அண்ட் டைட் வெயிட்ஸ் ஃபார் நன். தமிழ்ல அதுக்கு இருக்கான்னு தெரியல எனக்கு. அதாவது டைமும் அந்த வேவ்ஸ், அந்த சமுத்திரத்துல இருக்கிற அலைகளும் யாருக்கோசமும் வெயிட் பண்ண மாட்டாங்கன்னு. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நான் எல்லாரும் அழிக்கப்பட போறாங்க எல்லா சைட்லயுமே எக்ஸப்ட் பாண்டவர்களை தவிர 2 சைடு ஆர்மியும் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்பட போகுது, எல்லாருமே ஃபினிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவரு முன்னாடியே சொல்றாரு. அடுத்தது சோ அதனால நீ கண்டிப்பா போய், நான் சொன்னேன் இல்லையா, வெறும் சர்ஜரியில யூஸ் பண்ற நைஃப் மாதிரி தான், நீ வந்து தயவு செஞ்சு நிமித்த மாத்திரமே பவ சவ்ய சாட்சி அப்படின்னு சொல்லுவாரு. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. படிங்க மாதாஜி, ஸ்லோகா படிங்க. ஹரே கிருஷ்ணா. 11.33. तस्मात्त्वम् उत्तिष्ठ यशोऽलभस्व जित्वा शत्रून् पुङ्क्ष्व राज्यं समृद्धं मयैवैते निहता पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாவாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே ஸ்வய சாட்சியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஹரே மாதாஜி, சவ்ய சாட்சி, சவ்ய சாட்சின்னா என்ன அர்த்தம்? சவ்ய சாட்சின்னா என்ன? நிமித்த மாத்திரமே அம்பு போடுறவர்னு அர்த்தம், நல்லா வந்து போர் பண்றவர்னு அர்த்தம், அம்பு எய்தக்கூடியவர்னு அர்த்தம். அது ஒண்டி இல்லாம சவ்ய சாட்சிக்கு இன்னொரு வேர்டு இருக்கு. அம்பு ஒண்டி இல்லாம அம்புதான். பட் அம்புல இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா, ஒரே டைம் யூ கேன் 2 சைட்லயும் அவர் வந்து அம்பு போடுவார். 2 கையிலயும் இப்படி கால்ல வச்சுட்டு ஒரே டைம் 2 கையிலயும் ஒன் டைம் அட் ஒன் ஷாட். சிலர் எழுதுவாங்க தெரியுமா, லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் ரெண்டும் சேர்த்து எழுதுவாங்க. அதுல வந்து ஸ்பெசிபிக்லி ஒரே டைம் 2 கையிலயும் எழுத முடியாது. ரைட் ஹேண்ட்ல எழுத வச்சு அப்புறமா நிறுத்தி லெஃப்ட் ஹேண்ட்ல எழுத முடியும். ஆனா இதுல என்ன பியூட்டினா, லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட்ல ஒரே டைம் சிலர் எழுதுவாங்க. வெரி எக்ஸெப்ஷனல். அந்த மாதிரி ஒரே டைம் அம்பு விடுவாரு. ஒரே டைம் ஏவறதால அந்த அம்பு லெஃப்ட் அண்ட் ரைட்ல கால்ல வச்சுட்டு ஒரே டைம் டக்குன்னு எடுப்பாரு 2 கையும். அந்த ஸ்பெஷாலிட்டி அர்ஜுனுக்கு இருக்கிறதால சவ்யசாட்சி. ஏன்னா ஒரு பேரு பின்னாடி எவ்வளவு ஒரு மீனிங்ன்றதுக்கோசரம் இதை சொல்றேன். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஜெயத்ரதம் ச கர்ணம் ததான்யான் அவியோத வீரான் மயா ஹதாம் ஸ்வம் ஜஹிமா व्यतिष्ठा यद्यश्व जेताशी रणे शबत्नान. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாரு, ஆல்ரெடி துரோணா, பீஷ்மா, ஜெயத்ரதா எல்லாருமே பினிஷ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அழிச்சிட்டாங்க. சோ ஷுவரா நீ விக்டரி தான். பாருங்க, ஆல்ரெடி ரிசல்ட்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி உங்க மார்க்ஸ் எல்லாம் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. என்ன, ஆல்ரெடி நம்ம எக்ஸாம் முன்னாடியே நீங்க எல்லாம் இதான் உங்களோட மார்க்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஜாலியா இருக்கும். அப்படியேதான் அர்ஜுன் இருக்கும். போருக்கு முன்னாடி வந்து போர் இன்னும் ரிஸ்க் இல்லையா, உயிர் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாது. ஆனா யூஆர் ஆல் த்ரூ அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. நெக்ஸ்ட்.
சோ இதுதான் சொல்றான் காலோஸ் மீனே, அதாவது ஐ எம் டைம் ஐ ஹேம் கால ரூபா காட்டுறாரா. அவர் ஏன் வந்திருக்க, உன்னோட பர்பஸ் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு எல்லாரையும் அழிக்கிறதுக்குன்னு சொல்றாரு. சபைய சாட்சியன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன். ரைட், இது வந்து ஆம்பிடெக்ஸ்டோரிட்டி அப்படின்னா ரெண்டு லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுமே யூஸ் பண்றவங்களுக்கு அது யூஸ் பண்றட்டாம். நிமித்த மாத்திரமே எனக்கு வந்து என்னோட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகு அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளான் என்ன அதான் கேக்குறாரு. உன்னோட பிளான் என்ன இந்த பௌதிக உலகத்துல? அவருக்கு பிளான் எதுவுமே இல்லை, அவர் என்ஜாய் பண்றது ஒண்டிதான் பிளான். ஆனா அவர் ஏன் வர்றாரு, நம்மள எல்லாம் திரும்ப கூட்டிட்டு போறது. ரைட், அவரோட அர்ஜுனா வந்து கேக்குறாரு என்னன்னு. இப்ப எல்லாமே வந்து துக்காலயம். ரைட், இங்க இருக்கிற வந்து விதிசால் தண்டனை துக்காலத்துல சாஸ்வதம். இதை முடிச்சுட்டு நம்ம போகணும். ஆனா கூல் மென்டாலிட்டி என்ன, இந்த கிரியேஷனுக்கு வேர்ல்ட்ல அர்த்தம் இல்ல. சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க, இது பிக் பேக் தியரி எதுவோ வந்திருக்கு. இப்போ நமக்கு எல்லாம் இங்க சொன்னோம் இல்லையா, எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க எல்லாம். அப்போ வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஆண்டி வந்து கேட்டாங்க. எல்லாரும் வந்து ஐயோ நான் வைகுண்டம் போகணும், இங்க போகணும் அப்படின்னு முடியுமோ முடியாதோ அப்படின்னு பேசிட்டு இருக்கச்சு எங்க ஆண்டி சொன்னாங்க, ஐயோ நான் பூமிக்கு வரணும், எவ்வளவு என்ஜாய்மெண்ட் இருக்கு அப்படின்னு. அப்போ வந்து என் பொண்ணு சொன்னா, இல்ல அவங்க அவ்வளவு என்ஜாய் பண்ணிட்டாங்க, அதனால அவங்க திரும்ப வரணும் அப்படின்னு ஆசை. நானே சரி எவ்வளவு என்ஜாய் பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, வியாதியோ ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதனால துக்கம் எவ்வளவு இருக்கோ, எதுக்கு சொல்றேன்னா அவ்வளோ இந்த துக்காலயத்தை விட்டு போகணும் அப்படின்னு தோணும். எவ்வளவு சந்தோஷமா இருக்கோ நம்ம இங்க இருக்கணும்னு இருக்கும். அதனாலதான் தேவர்கள் எல்லாம் சொர்க்கத்துல ரொம்ப சந்தோஷப்படுறதால எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் அர்ஜுனா வந்து கும்பிட ஆரம்பிக்கிறாரு. என்ன, அவர் வந்து ரொம்ப பெக் பண்றாரு ஃபர்கிவ்னஸ். நான் வந்து அதாவது என்னன்னா தப்புன்னா அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு இல்ல, என்னன்னா இது வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா 11.44 தஸ்மாத் பிரணம்யா பிரணிதாய காயம் பிரசாதயத்வாமஹமீஷ மீத்யம் பிதேவ புத்ரஸ்ய சகீவ சாக்கியோ பிரியா பிரியாவா ஹசியேவ சோதும். அப்படின்னா என்ன, என்ன மன்னிச்சிடுன்றாரு. ஏன் மன்னிச்சிடுன்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எப்படி மன்னிச்சிடுன்னு சொல்றாரு, ஏன் மன்னிச்சிடுக்கு அப்புறம் வரலாம். நீங்க சொல்லுங்க, ஏன் மன்னிச்சிடுன்னு கேக்குறாரு, அதுக்கப்புறம் நான் எப்படி மன்னிச்சிடுன்னு சொல்றேன். ஏன்னா அவர் இவ்வளவு நாள் அவரை ஃப்ரெண்டா நினைச்சிட்டு ஏதாவது தப்பா கூட மிஸ்யூஸ் பண்ணிருக்கலாம். அவரை ஒரு தெய்வம் ரேஞ்சுக்கு யோசிக்கல அந்த மாதிரி. கிண்டலு கிறுக்கு, அவர் படுக்கறச்சே கால் இப்படி இருக்கு, அவர் கிண்டல் அடிப்பாரு. அவர் வந்து அவரோட கிருஷ்ணர் வச்சிருக்கிற அர்ஜுனர் வச்சிருக்கிற அந்த வில்லோட பேர் என்ன, காண்டீபம். அந்த காண்டிவாவை விடு நான் பண்றேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. ரைட், ஏன்னா இவர் வில்லு இந்த மாதிரி கிண்டல் கிறுக்கெல்லாம் இருக்கு இல்லையா. அதனால என்ன சொல்றாரு, தஸ்மாத் பிரணமியா பிரணிதாய காலம் பிரசாதயத்துவம் அமீஷ மீதியம் பிதேவ புத்திரஸ்ய, பிதா வந்து புத்திரனை மன்னிக்கிற மாதிரி, தகேவ ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்ட, லவ்வர் இன்னொரு லவ்வரை, ரைட் சாக்கி பிரியா பிரியாக லவர் லவர் ரகசியேவ சோகம் அப்படியெல்லாம் நீ மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லாருமே எப்படி இப்ப ஃபாதருக்கு மகனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப, லவ்வர் லவ்வரை, ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மன்னிப்பாங்களோ அந்த மாதிரி என்ன மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லி அவரு சாரி கேட்கிறாரு அப்படின்றத பாக்கலாம். இப்போ வந்து அர்ஜுனரோட பயத்தை போக்க போறாரு. இதெல்லாம் தான் இந்த வேர்ட்ஸ்ல பார்க்க போறோம். நெக்ஸ்ட் இப்ப வந்து என்ன சொல்றாரு, சஞ்சயா வந்து துருதராஷ்டிரா கிட்ட சொல்றாரு, இவரை பத்தி சொல்றாரு. இதெல்லாம் கேட்ட அப்புறம் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, கும்பிட்டுட்டு அவர் வாய்ஸ் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால இவர் என்ன சொல்றாரு, ஓ ரிஷிகேஷா, ரிஷிகேஷனா எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவன், ஸ்பெஷலா சென்சஸ் நம்ம இந்திரியன்ல கட்டுப்படுத்துறவன். ரொம்ப சந்தோஷம், உன்னோட பேரை கேட்ட உடனே எல்லாருமே வந்து உன்னை கும்பிடுவாங்க. தேவர்கள் உண்டு இல்ல, தெய்யங்கள் அசுரர்களும் வந்து பயப்படுறாங்க. அவங்க எல்லாம் ஓடி போயிடுறாங்க இங்கேயும் அங்கும். எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா நடக்கிற உனக்கு, அதாவது பிரம்மா, ரைட், பிரம்மாவும் வந்து உன்னை பத்தி புகழாத டைமே இல்ல, பிரம்ம சமிதாலாம் அதனால இருக்கு. இப்போ அவருக்கு சந்தேகம், ஏன் அவங்க எல்லாம் சரண்டர் ஆக மாட்டாங்க. இப்போ எல்லாருமே நீதான் டாப்னு தெரிஞ்சிச்சு, ஏன் அவங்க சரண்டர் ஆகல. எல்லாருமே உங்க கால் அடியில வந்து வேணும் இல்லையா, ஏன்னா நீதான் ஆதி, நீதான் எல்லா காரணத்துக்கும் காரணம் தெரிஞ்சு உன்னையே வந்து சரணம் அடையிற மாட்டேன்றாங்க. நீதான் ஒரிஜினல் பர்சன், நீதான் எல்லாம், பி ஆல் பை ஆல், நீ எல்லா இடத்துலயும் இருக்க அப்படின்னு சொல்லி அவரு இன்னசென்டா சந்தேகம் கேட்கிறாரு. நம்மளை பத்தி எல்லாம் தெரியாது. வந்து அர்ஜுனர் இல்லையா, அர்ஜுனர் மாதிரி பேசுறாரு. நம்மளா இருந்தா நாங்கெல்லாம் சரண்டர் ஆக மாட்டோம், அதனாலதான் நான் பௌதிகத்துல இருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நெக்ஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மாதாஜி, ஹரே நம்ம கிருஷ்ணா. வந்து ஆல்ரெடி 44 முடிச்சிட்டோம் இல்லீங்களா? ஆமா முடிச்சிட்டோம், அதனால தான் நெக்ஸ்ட் சொன்னேன். மாதாஜி இந்த ஸ்லைடு ஓகேவா? சாரி, பர்ஃபெக்ட்மா. பையன் வந்துட்டான் நடுவுல, அதான் மாதாஜி. நோ ப்ராப்ளம். 46. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தில் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. ஓகே மாதாஜி. இது வரைக்கும் நீங்க தேங்க்ஸ் மாதாஜி. ஸோ இது வரைக்கும் பார்த்தேன், எனக்கு ஏறி டென்ஷன் ஆயிடுச்சு. எல்லாம் அழுறத பார்த்து, அதுவும் கால ரூபம் பார்த்து நான் ஆடியே போயிட்டேன். இதுக்கு மேல எனக்கு வேண்டவே வேண்டாம், உன்னோட தெய்வீக ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. 11.46 இதை படிங்க. விஸ்வரூபமே, ஆயிரம் கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கையில் சங்கு சக்கரம் கதாய் மற்றும் தாமரை மலர்களுடனும் விளங்கும் உமது 4 கை உறவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். 11.46 ஸ்லோகம் படிங்க யாராவது. நைஸ் ஸ்லோகம். कृतिनं गदिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुम् अहं तदैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. हरे कृष्णा. ரைட். இச்சாமி துவாம் திருஷ்டும் அகம் தத்தைவ. இச்சாமி எனக்கு ஆசையா இருக்கு, திருஷ்டும் நான் பார்க்கணும், என்னன்னா உன்னை பார்க்கணும். எப்படி அப்படின்னா விஸ்வமூர்த்தியா அப்படின்னா என்ன, நம்ம 400 ஃபார்ம், ரைட்? வாசுதேவா ஃபார்ம் தான் அந்த விஸ்வமூர்த்தி அப்படின்னு சொல்றது. அதாவது பரமாத்மா ஃபீச்சர் விச் இஸ் 400 ஃபார்ம்ல நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. சஹஸ்ரபாஹு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அட்ரஸ் பண்றாரு. ஸோ அந்த ஃபார்மை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஐ விஷ் டு சி யுவர் 400 ஃபார்ம். எப்படி கிரீடம், ஹெல்மெட்டு, கிளப்பு, சங்கு சக்கரம், கௌஷல் யூஸ்வலா வச்சிருப்பார்ல, பூ தாமரையோட நான் வந்து அந்த பாவத்தில் நான் உன்னை தர்சனம் வந்து எனக்கு வேணும். ரைட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் கன்க்ளூஷன், சாரி கொஞ்சம் ஸ்டெப் அவுட் ஆயிடுச்சு டைம். இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கிருஷ்ணா வந்து 200 ஃபார்ம் காட்ட போறாரு, 400 ஃபார்ம் கூட காட்ட போறாரு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து யூனிவர்சல் ஃபார்ம் வித்ட்ரா பண்றாரு. என்ன சொல்றாரு, நீ வந்து வரி பண்ணிக்காத, இது வரைக்கும் பயந்த உன்னோட ஃபார்ம் உனக்கு தேவையில்லை, நான் எடுத்துடுறேன். 400 ஃபார்ம் பாரு, 200 ஃபார்ம் பாருன்றாரு. இந்த 200 ஃபார்ம் எவ்வளவு ரேர்ன்றதோ இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच मया प्रसन्नेन तवार्जुनेदं रूपं परं दर्शितम् योगात् तेजोमयं विश्वम् अनन्तमात्यं यन्मे त्वत् अन्येन न दृष्टपूर्वम्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ணா. பியூட்டிஃபுல் அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. உன்னை தவிர யாருமே காணல. விஸ்வரூபம் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு காட்டினாரு, ஓகே. வேற யாராவது பார்த்திருக்காங்களா விஸ்வரூபம்? சஞ்சயன் பார்த்தாரு. சஞ்சயன் பாக்குறாரு இப்போ, ரைட்? இத தவிர வேற யாராவது பாக்குறாங்க? இதுக்கு முன்னாடி வந்து 4வது அத்தியாயத்துல சொல்லியிருப்பாங்க, சூரிய தேவனுக்கு வந்து பகவத்கீதை வந்து உபதேசம் வந்து நடந்தது சூரிய தேவனுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மாதாஜி. அதுல வேணா காண்பித்திருக்கலாம். பேசிக்கலி சூரிய தேவுக்கு நடந்தது முன்னாடி. இப்போ வந்து அப்பரே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நான் வந்து விஸ்வரூபம் காட்டலேன். பட் இது 5 தடவை விஸ்வரூபம் காட்டியிருக்காரு அவரு. யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பாண்டவர்களுக்கு தூதுவரா போகும்போது அந்த சபையில காட்டுறாரு. பாண்டவருக்கு தூதுவரா போறச்சே துரியோதன் சபையில் காட்டுறாரு விஸ்வரூபம். பட் அது இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் இல்ல, ஜஸ்ட் 1 போர்ஷன். அதனாலதான் இவர் சொல்றாரு இல்லன்னு. இன்னொரு தடவை 2 தடவை அவங்க அம்மா காட்டுறாங்க. எல்லாருக்கும் தெரியும் இந்த கதை, மறந்துட்டீங்க. யசோதாமை வாயில திறக்கல, அதுவும் விஸ்வரூபம். 2 தடவை. உடனே தேவகி வசுதேவருக்கு வந்து இல்ல அது இல்ல, அது 400 ஃபார்ம் தான். சோ 2 தடவை யசோதாமைக்கு, 1 தடவை துரியோதனுக்கு, இப்போ கிருஷ்ணருக்கு காட்டுறாரு. இது எல்லாம் தான் 4 டைம்ஸ் விஸ்வரூபம். ஒண்ணு வந்து வார் ஆனப்போ ஒரு முனிவருக்கு காட்டுறாரு,
பட் மெயினா பாத்தீங்கன்னா இந்த லெவலுக்கு கிராண்ட் அட்டையர்ல நான் காட்டினது இல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள், சேரிட்டி, தானங்கள், தர்மங்கள் எது பண்ணாலும் இந்த லெவலுக்கு நீ வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பண்ணாலும் இதெல்லாம் பண்ணாலும் என்னோட விஸ்வரூபம் உனக்கு தெரிய சான்ஸ் இல்ல, விச் இஸ் எக்ஸெப்ஷனலி கிரேட். கிருஷ்ணரா விரும்பினாதான் தர்சனம் வரும் அப்படின்றத அது இங்க சொல்லிருக்காங்க. கர்ணன் அடுத்தது சாகும்போது அவருக்கு விஸ்வரூபம் காட்டுறாருல, கர்ணன் சாகும்போது. அதெல்லாம் இல்ல மாதாஜி, அதெல்லாம் நம்ம கதையில தான் காட்டினாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கர்ணர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஹீரோவே இல்ல, அவர் வில்லன். என்ன மாதாஜி இப்படி சொல்றீங்கன்றதுக்கு நான் 2 மினிட்ஸ் இதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிடலாம், சரியா? கர்ணனோட ப்ரீவியஸ் ஜென்ம கதை யாருக்காவது தெரியுமானா நம்ம இதை முடிச்சுட்டு பேசலாம், டைம் இருந்தா. இல்லைன்னா நாளைக்கு எனக்கு எடுக்கிறேன். தெரியும் மாதாஜி, நான் சொல்லட்டுமா? ஓகே, கர்ணன் நாளைக்கு இன்னைக்கு டைம் இருக்காது, இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரெச். பட் நாளைக்கு எடுத்துல முடிச்சு நாளைக்கு 12 சாப்டர் முடிச்சிடுவோம் இல்லையா? அப்போ நம்ம கர்ணரை பத்தி பேசலாம். யாரெல்லாம் கர்ணர் குட், யாரெல்லாம் கர்ணரை பத்தி டிஸ்கஷன் நாளைக்கு வைக்கலாம். விகர்ணான்ற கேரக்டரும் நாளைக்கு பேசலாம், சரிங்களா? 11.49 ஸ்லோகம் மாதாஜி. சத்யபிரியா மாதாஜி படிங்க மாதாஜி, அன்மியூட்ல தான் இருக்கீங்க. 11.4. ஓகே ஓகே. மாதே வியாப்த மாச்ச விமூட பாவனோ திருதிஷ்டவ ரூபம் கோரம் இத் ரூப் மாதே மமதேம் வியாபதே விப்ரீத மன புனஸ்துவம் தத் ஏவ மே ரூபம் இதம் பிரபஷ்டயக. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளார். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனை எல்லா குழப்பத்தில் இருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்பொழுது நீ காணலாம். அவர் என்ன சொல்றாரு, நீ ஒன்னும் வரி பண்ணாத, ஆல்ரெடி ரொம்ப டென்ஷன்ல இருக்க, நீ இதெல்லாம் வரி பண்ணிக்காத, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, மைண்ட் வந்து காம் ஆயிடும். நான் உனக்கு வந்து மறுபடியும் பார்த்தேன்னா என்ன கொடுக்க போறேன், உனக்கு வந்து இந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம காமான ஒரு ரூபத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட், ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஸோ நான் வந்து உனக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, அது சொல்லிட்டு உடனே சஞ்சய் சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அர்ஜுனர் கிட்ட சொன்ன உடனே அவரோட 4 ஹேண்டட் ஃபார்ம் அவர் காட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் 2 ஹேண்டட் ஃபார்மும் காட்டிட்டு கிருஷ்ணரோட வந்து அர்ஜுனரோட பயத்தை போக்கினாரு அப்படின்றாரு. பயம், அபயம்ன்றதா கிருஷ்ணரோட இன்னொரு பேர். அதாவது பயம் வந்து நீக்கும். நெக்ஸ்ட் ஸ்லைட். என் பிரசிடென்ட் அடிக்கடி என்கிட்ட சொல்றது என்ன தெரியுமா, நாமனிஷ்ட பிரபு, அவர் பயம் எவ்வளோ குறைச்சலா இருக்கோ அவ்வளோ பக்தி நம்மளுக்கு ஜாஸ்தின்னு அர்த்தம். எவ்வளோ பயம் நம்மளுக்கு ஏறுதோ அப்ப நம்ம பக்தி குறைச்சல் அப்படின்னு. எப்படின்னா நம்மளுக்கு கிருஷ்ணர் மேல அவ்வளவு நம்பிக்கை இருந்தா நம்மளுக்கு பயமே இருக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம், அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு, ஃபார்ம் உன் கையில பார்த்தா cannot be, ஏன்னா சும்மா வேதங்கள் எல்லாம் பார்த்து அடுத்த பேஜ் மாதாஜி, இந்த ஃபார்மை நம்ம தெரிஞ்சுக்க முடியாது, வெறும் பக்தினாலதான் நம்மளுக்கு இருக்கும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றாங்க. அதனால இதை ரொம்ப கிளியரா சொல்றாரு. பக்தியா துவனன்ய சாக்கியா அகம் ஏவோ வினோதுனா ஞாத்தும் திருஷ்டும் ச தத்துவேனா பிரவேஷும் ச பரந்தபா அப்படின்னு. பக்தியாலதான் அனன்ய சக்கியா. சோ பக்தியாலையும் அனன்யா, ஆனா எப்ப பாரும் பக்தியில இருந்தாதான் என்னோட இதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ப்ரீவியஸ் ஸ்லைட் வந்து என்ன பியூட்டிஃபுல் ஸ்லைட் அந்த ஸ்டோரினா, சாக்ஷி கோபால் பத்தி. இது வந்து சாட்சிக்கு வந்து இவர் வந்து இந்த கோபாலை கூப்பிடுவார், நீ சாட்சிக்கு வரணும்னா கோபால் சொல்றாரு, நான் எங்கேயாவது நடப்பேனா? அப்ப அவர் சொல்லுவாரு, when you can talk you can walk. உன்னால பேச முடிஞ்சா நீ நடக்கவும் முடியும் அப்படின்னு இழுத்துட்டு போறாரு சாட்சிக்கு. இவரும் போறாரு. நிஜமாவே இந்த கதை இருக்கு, இந்த கோயிலும் இருக்கு விருந்தாவன் கிட்ட. சோ இது ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி. லெவல் 2ல நீட்டா டீச்சர் சொல்லுவாங்க. அடுத்த சாப்டர் நோ ப்ராப்ளம். எடுக்கவா? மத்கர்ம கித் மத்பரமோ மத்பக்த சங்க வர்ஜிதः நிர்வைரா சர்வபூதேஷு யசமாமேதி பாண்டவா. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளில் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு உள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிரினங்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். எதுவா இருந்தாலும், அதாவது இந்த மாதிரி அவரு யார் ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரெண்டா பேசிக்கலி கன்க்ளூட் பண்றாரு. வெரி பியூட்டிஃபுல்லான ஸ்லோகா, ரைட்? என்ன சொல்றாரு, டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறவன்
எந்த விதமான நம்ம 7th சாப்டர்லயும் பார்த்தான், ரைட்? ஏஷா துவந்தகத பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மனாம், பாவங்கள் இல்லாம விடுபட்டவன், ஜனனாம் புண்ணிய கர்மங்கள் ப்ரீவியஸ் ஜென்மல பண்ணுவன், ரைட்? அப்படி இருக்கவன் என்னை வந்து அடைவான், ரைட்? எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்டா இருக்கிறவன் கண்டிப்பா என்னை வந்து அடைவான் அப்படின்னு அங்க சொன்னதே தான் வெரி சிமிலர் ஒன் நீங்க சொல்றாரு. அதனால இதோட நம்ம இந்த சாப்டர் முடிக்கிறோம். ஸோ பேசிக்கலி இதுல என்ன பியூட்டி, கிருஷ்ணர் விஸ்வரூபம், பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர், கம்ப்ளீட்லி 365 டிகிரி வியூ மாதிரி மல்டி டைமென்ஷனல் வியூ. அது ஒன்றும் இல்லாம அப்படி இருக்கச்சு 5 பிரைமரி ரசால இருக்கிறதுல இருந்து 7 பிரைமரி செகண்டரி ரசால இருக்கிற அற்புதம் என்ற அந்த பாவத்தை அர்ஜுனருக்கு வந்த உடனே பயம் பண்றதும் காலரூபத்தை பார்த்து வருது. அதனால திரும்ப அவரோட 400 ஃபார்ம் காட்டி யாருக்குமே பார்க்க முடியாத 200 ஃபார்மும் தர்ஷனம் கொடுக்குறாரு. இதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. அதனால அனன்ய பக்தரோட கேரக்டரிஸ்டிக் இந்த பர்டிகுலர் ஸ்லோகல சொல்லியிருக்காங்க. மத் கர்ம கிருத், எப்பவுமே வந்து அவரோட செயல்களை, ஆனா கிருஷ்ணரோட செயல்களை, மத் பரமோ அப்படின்னா கிருஷ்ணரே தான் பரம் கோல், பக்தா அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடு அப்படின்னு இருக்கிறவர். மத்தது என்ன பண்ணுவாரு, சங்கவர்ஜிதக அப்படின்னா தப்பான அசோசியேஷன் இல்லாம இருக்கிறவர். நிர்வைராகியம்னா எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவர், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவருக்கு என்ன பிடிக்கும் என்ற பீஸ் ஃபார்முலாவும் கொடுத்துட்டாரு. இதோட நம்ம இந்த சாப்டரும் முடிக்கிறோம். இந்த வியூ நல்லா இருந்துச்சா? நான் சொன்ன மாதிரி அர்ஜுனன் கேட்டது, திவ்ய திருஷ்டி கொடுக்கறது, சஞ்சயா டிஸ்கிரைப் பண்றது, யூனிவர்சல் ஃபார்ம் காலரூபம் காட்டுறது, அர்ஜுனா கும்பிடுறது, அப்புறம் 400 ஃபார்ம் 200 ஃபார்ம், இதோட கன்க்ளூட் பண்றோம். அண்ட் அர்ஜுனரும் சாரியும் கேட்டு அவர் கிராட்டிடியூட சொல்லிக்கிறாரு. வாஞ்ச கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்க மாதிரி? வெரி வெரி சாரி, இன்னைக்கு லேட் ஆனதால ஒரு 15 மினிட்ஸ் ஸ்டெப் அவுட் ஆச்சு டைமும். நானும் லேட்டா வந்தேன், எனக்கு வரமாட்டாங்க அவங்கன்னு தெரியல, அதனால மன்னிச்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா எடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நீங்க சொன்னீங்க வந்து இந்த போர்ல வந்து எல்லாருமே இறந்துருவாங்க, ஆனா வந்து எக்ஸப்ட் பாண்டவர்கள்னு, அதுக்கு என்ன காரணம்? வாட் இஸ் த காரணம் ஃபார் வாட்? எல்லாரும் இறந்துடுவாங்க பாண்டவர்கள் தவிரன்றதுக்கா, இல்ல ஏன் எல்லாரும் இறக்குறாங்கன்றதுக்கா? எல்லாரும் இறந்துடுறாங்க, பாண்டவர்களுக்கு மட்டும் ஏன் வந்து உப பாண்டவர்கள் கூட இறந்துடுறாங்க, ஆனா பாண்டவர்களுக்கு மட்டும் ஏன் வந்து மரணம் ஏற்படல? அந்த குருஷேத்திர போர்ல அவங்கள தவிர மத்த எல்லாம் ஏன் இறந்துடுறாங்க? ஒண்ணு வந்து எல்லாரும் ஏன் இறங்குறாங்கன்னா, அதர்மத்துல நின்றவங்க எல்லாருமே அதர்மத்தை சேர்ந்தவங்க. இப்போ நாளைக்கு கர்ணரோட கதையும் அதான். கர்ணருக்கு சில குட் குவாலிட்டிஸ் இருக்கலாம், ஆனாலும் நிறைய பேட் குவாலிட்டிஸ் இருக்குன்றத பார்க்க போறோம். இதை விட கிளாசிக் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பீஷ்மர், துரோணாச்சாரியார் அழிஞ்சதுக்கு ரீசனே அவரோட மகன் அஸ்வத்தாமா மேல இருந்த பற்று. அப்படி இருக்கச்சு நீங்க சொல்லுவீங்க மாதாஜி பீஷ்மருக்கு பாத்தீங்கன்னா அவரோட நிர்பந்தம் என்னதான் இருந்தாலும், நல்லவரா இருந்தாலும் பக்தரா இருந்தாலும் அந்நீதிக்கு கை கூத்ததா இருந்ததால அவரோட ப்ராமிஸ் முக்கியம் தான், இல்லைன்னு. ஆனா அதனால அநியாயத்தை நிறுத்ததால அவருக்கும் அந்த நிலைமை வந்துச்சு. சோ அதனால அநீதி சைட்ல போற எல்லாருமே அழிஞ்சிடுவாங்க அப்படின்றதான் சொல்றாங்க. நீங்க சொல்லுவீங்க நெக்ஸ்ட், அப்ப பாண்டவர்கள் எப்படின்னா, பாண்டவர்கள் எப்பவுமே நீதியை தவறுனது இல்ல, கிருஷ்ணரும் அவர் சைட்ல இருந்ததால ஆப்வியஸ்லி பாண்டவர்கள் இருந்தாங்க அப்படின்றதுதான் இதோட சண்டை. நெக்ஸ்ட் நீங்க கேட்பீங்க மாதாஜி, எதுக்கு மாதாஜி அப்ப பாண்டவர்களை சுத்தி இருக்கிற சில நண்பர்களும் இறந்தாங்களே, வெறும் கெட்டவங்களை ஒண்டிதான் அழிஞ்சாங்கன்னா? இல்ல, நண்பர்களும். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு தெரியறதுக்கு ஒரு டிவோட்டி ஆனா பிரச்சனையே இல்ல மாதாஜி அப்படின்னு இல்ல. இப்போ நீங்க எல்லாம் சொல்லுவீங்க மாதாஜி நாங்க எல்லாம் டிவோட்டி ஆயிட்டோம், எங்களுக்கு பிரச்சனையே இருக்காதா, எனக்கு ஜுரமே வராதா மாதாஜி? பகவத்கீதா சேர்ந்த 4வது நாளே ஃபீவர் வந்துச்சு மாதாஜி. எப்படி மாதாஜினா, உடம்பு சம்பந்தமா வரும், ஆனா அது மனதை பாதிக்குமானா இல்ல. பிரச்சனை இருக்கோ இல்லையோ அப்படின்னாலும் இப்போ 3 பிரச்சனைகள் இருக்கு, ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக, ரைட்? ஆதி ஆத்மிகனா என் மனது, என் உடம்பு, எனக்குள்ளேயே பிரச்சனை. நானே நினைப்பேன், பாருங்க ஒரு மாதாஜி என்ன வந்து ஏதோ பதன்னு இருக்கேன்னு சொல்றாங்க, அப்பனா நான் வந்து சரியா வேலை பண்றேன்னு சொல்லலையா அப்படின்னு நான் நினைக்கிறது என்னோட மனசு. ஆதி பௌதிகம் அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனா நானே நினைக்கிறது ஆதி ஆத்மிகம். ஆதி பௌதிகம் நிஜமாவே அவங்க தப்பான எண்ணத்துல சொன்னாங்க வச்சுக்கோங்களேன், பாருங்க இவங்க பிரச்சனை கிரியேட் பண்றது, என்னோட உடம்பு கூட ஜுரம் வர்றது, இதெல்லாம் ஆதி பௌதிகம். மத்தவங்க என்ன சண்டை போடுறது, வம்பு இழுக்கிறது நிஜமாவே நடக்குது, ரைட்? டிஸ்டர்பன்ஸ் பிகாஸ் ஆஃப் அதர்ஸ். 3வது ஆதி தெய்வீகம்ன்றது ஆண்டவனால, கோவிட் நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பெர்மனன்ட் டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கும், இதுவோ அதுவோ ஏதோ ஒண்ணு. ஆனா இந்த மாதிரி டிஸ்டர்பன்சஸ் இருந்தும் டிவோட்டி டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க என்ற அந்த கோர் குவாலிட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா, வாட் இஸ் சோ கிரேட், வாட் இஸ் சோ குட், டிவோட்டியோட ஸ்பெஷாலிட்டி.
ஸோ டிவோட்டி வில் நெவர் பி டிஸ்டர்ப் அன்றத பாண்டவர்கள் ப்ரூவ் பண்ணாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் டிஸ்டர்பே ஆக மாட்டாங்க. பாகவதம் படிச்சீங்கன்னா இன்னும் நிறைய டிவோட்டிஸோட கதைகள் இருக்கும். டிஸ்டர்ப் ஆனவங்க எப்படி திரும்ப பாதையில வந்தாங்க, கிருஷ்ணர் எப்படி கூட்டிட்டு வந்தாங்க, எப்படி அவங்க டிஸ்டர்ப் ஆகாம இருந்தாங்க, எல்லாத்துக்கும் நம்ம பாகவதத்துக்கு வாங்க. காலையில வந்து ஜாயின் ஆகுங்க. ஹரே கிருஷ்ணா. ரெஜிஸ்டர் கூட பண்ண வேணாம், ஜஸ்ட் என்டர் பண்ணா போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. நல்ல விஷயம் தான் இது. ஹரே ஹரே தேங்க்யூ தேங்க்யூ. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? எதுவும் இல்லைன்னா நான் முடிச்சுதான்.